தமிழ் பேசும் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்ன நண்பர்களே, கீபேட் மொபைல் போனை வந்து சரி பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். பாத்தீங்க சொன்னா இந்த கீபேட் மொபைல் போனை பாத்தீங்க சொன்னா ஒரு நண்பர் சமையல் பண்ணி கொண்டிருக்கிற நேரம் பாத்தீங்க சொன்னா குழம்புகள் அதாவது கறிக்குல விழுந்துருச்சு. இப்போ பாத்தீங்க சொன்னா சரியான முறையில வேலை செய்யுதுல. இதை வந்து நாங்கள் இன்றைக்கு எப்படி சரி பண்ண போறோம்ன்றதான் பார்க்க போறோம். நம்மளோட யூடியூப் சேனல்ல வர்ற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தெளிவு இல்லைன்னு சொன்னா பாத்தீங்க சொன்னா இந்த வீடியோல பாத்தீங்க சொன்னா ரைட் சைட்ல ஒரு செட்டிங்ஸ் இருக்கும். அந்த செட்டிங்ஸை ஓகே பண்ணீங்க சொன்னா பாத்தீங்க சொன்னா ஆட்டோ வீடியோ குவாலிட்டின்னு வரும். அதுல போய் நீங்க வந்து ஓகே பண்ணி சரி பண்ணிட்டீங்க சொன்னா வீடியோ வந்து தெளிவாகவும் குவாலிட்டியுமா பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். There. Subscribe to my channel. And also press this bell icon. இப்போ பாத்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, நாங்கள் என்ன பண்ண போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கீபேட் மொபைல் போனை வந்து எப்படி சரி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். இல்லை என்ன பிரச்சனைன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து புது ஒரு கீபேட் மொபைல் போன் ஒரு நண்பர் என்ன செஞ்சிருக்கான்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா சமையல் பண்ணி கொண்டிருக்கிற நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா கறி குழம்புகளை பாத்தீங்கன்னு சொன்னா போன் விழுந்துருச்சு. இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா சரியான முறையில் வந்து போன் ஒர்க்கிங் ஆகுதுல, அதாவது வேலை செய்யுதில்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுண்ட் ஒன்றும் வருதில்லை. இதை வந்து சரி பண்ணி தர சொல்லி தான் கொண்டு வந்து வந்திருக்கிறார். இதை வந்து நாங்கள் இப்போ எப்படி சரி பண்ண போகிறோன்றதான் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ நாங்கள் ஃபோனை வந்து பிரித்து கொள்ளலாம். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த மாதிரி டிஜிட்டல் மல்டிமீட்டர் எடுத்து வச்சுருக்கேன்னு. இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ்ஸரில் இருக்குது. பஸ்ஸரில் வச்சு இந்த மாதிரி செக் பண்ணி கொள்ளணும், சவுண்டு வரணும். இப்போ இந்த ஃபோன் வந்து கறி குழம்புல விழுந்தபடினால ஃபுல் ஷார்ட் ஆகிருக்குதா இல்லையான்றதையும் நாங்கள் ஒருக்கா செக் பண்ணி கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னதான் ஸ்மார்ட் ஃபோன் வந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்கு இந்த மாதிரி ஃபோன்களும் வந்து இதையும் பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரி ஃபோன்களும் நம்மளுக்கு சேவிஸுக்கு வருது. இப்போ நாங்கள் இது ஃபுல் ஷார்ட் ஆகிருக்கா இல்லையான்றதை ஒருக்கா செக் பண்ணி கொள்ளலாம். பார்த்தீங்க சொன்னால் ஃபுல் ஷார்ட் ஆகலை, நார்மலாக தான் இருக்கு இந்த ஃபோன். இப்போ இதை வந்து நாங்கள் ஒருக்கா பிரித்து கொள்வோம். நான் டிஸ்பிளேக்கிலையும் வந்து ஒருக்கா செக் பண்ணி பார்க்கணும். டிஸ்பிளேயில் வந்து அதாவது குழம்பு கறி உள்ளுக்கு போயிருக்குதான்றதை ஒருக்கா நாங்கள் செக் பண்ணி பார்க்கணும். பார்த்தீங்கன்னா கீபேட்டெல்லாம் இந்த எல்லாம் கறியாக தான் இருக்குது. ஒரு டிஸ்பிளே பார்க்கணும். டிஸ்பிளேயும் ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கொள்வோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்பிளேக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி போயிருக்கிற தெரியுது. ஃபோனை ஒருக்கா ஒன் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி ஒன்றாவதுன்ற ஒருக்கா பார்ப்போம். பாருங்கள், டிஸ்பிளேக்கில் கறி இருக்கிற தெரியுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே உள்ளுக்கு கருப்பு நிறத்தில் வந்து தெரியுது. குறிப்பிட்ட இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி நிற்கிறது தெரியுது. இதையும் வந்து நாங்கள் டிஸ்பிளே வந்து ஒருக்கா பிரித்து பார்க்க வேண்டியிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹெட்செட் சிம்பிள் வந்து விழுந்துருக்குது. இதுக்குள்ள குழம்பு போனபடினால இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குது. இந்த சிம்பிள் இருந்தால் சவுண்டும் வராது. இப்போ நாங்கள் ஃபுல்லாக ஒருக்கா போட்டை ஒருக்கா பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, இந்த இடமெல்லாம் குழம்பு போயிருக்குது.
மொபைல் ஃபோனுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கொடுத்துருக்க ஸ்டிக்கரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் கலரில் வெள்ளை நிறத்தில் இருக்கும். தண்ணி இல்லைன்னு சொன்னால் குழம்பு இல்லைன்னு சொன்னால் எண்ணெய் இந்த மாதிரி இதுகளை திரவங்களுக்குள்ள விழுந்துன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கலரில் ரோஸ் கலரில் வந்துடும். இதை வச்சு நான் கண்டுபிடிக்க முடியும் இந்த ஃபோன் வந்து தண்ணிக்குள்ளே விழுந்துருக்குதா இல்லைன்னு சொன்னால் இந்த ஃபோனுக்குள்ளே வந்து போர்டில் வந்து வேறு ஏதாவது உள்ளுக்கு போயிருக்குன்றா நாங்கள் கண்டுபிடிக்க முடியும். பார்த்தீங்க சொன்னால் கீபோர்ட் இதெல்லாம் பார்த்தீங்க சொன்னால் என்னையாக இருக்குது. பார்த்தீங்க சொன்னால் நாங்கள் டிஸ்பிளே வந்து இந்த இடத்துல இது அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளணும் என்ன சொன்னால் இதுக்குள்ள பார்த்தீங்க சொன்னால் கறி குழம்பு போயிருக்குது. பாருங்க கறி குழம்பு இருக்கிற தெரியுது. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நாங்கள் பிரித்து எடுத்துக்கொள்ளணும். இதையும் கிளியர் பண்ணணும். அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒன்று இருக்குது. அதையும் வந்து ஒவ்வொரு லேயராக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு அடுக்கில் இருக்குது. இது எல்லாத்தையுமே நாங்கள் பிரித்து எடுத்தால் தான் உள்ளுக்கு இருக்கிறத எடுக்க. தண்ணியாக இருந்தாலும் சரி குழம்பாக இருந்தாலும் சரி இல்லை எண்ணெயாக இருந்தாலும் சரி இதை நாங்கள் பிரித்தா மட்டும்தான் உள்ளுக்கு இங்கே எடுக்க முடியும். நம்மளுக்கு டிஸ்பிளேயில் வர வெளிச்சத்தை வந்து எங்களுக்கு பிரைட்னஸை வந்து நல்ல துல்லியமாக வெளிச்சமாக காட்டுறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கிற இந்த சீட்டு தான் எங்களுக்கு வெளிச்சத்தை அதிகரித்து தருது. இதை வந்து நாங்கள் கிளியர் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்க சொன்னால் இதுக்குள்ள கிளியர் பண்ணி கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களே இந்த மாதிரி கிளியர் பண்ணியாச்சுது. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஸ்பிளே வந்து பிரித்து இந்த மாதிரி சேவ்ஸ் பண்ணி கிளியர் பண்ணுற வீடியோ இது வரைக்கும் யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. நானும் பார்த்ததில்லை. இந்த மாதிரி அதாவது டிஸ்பிளேகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்டர் தண்ணி இல்லைன்னு சொன்னால் ஒயில் இந்த மாதிரி போனால் இந்த மாதிரி தான் டிஸ்பிளேயை பிரித்து நாங்கள் சேவ்ஸ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கரை வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு கீபோர்டில் பட்டன் ஸ்டிக்கரை வந்து ஒரு பிரித்து பார்க்கணும். இதுக்குள்ளேயும் வந்து ஒயிலாக இருந்தாலும் சரி வாட்டராக இருந்தாலும் சரி இதுக்குள்ள போயிருக்கான்னு இருக்கா பார்க்கணும். பார்த்தீங்கன்னா சொன்னால் இதுக்கெல்லாம் அந்த மாதிரி எதுவும் போனால் தெரியல. இருந்தாலும் நாங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையும் பிரிச்சுட்டு ஒரு எதாவது சேவ்ஸ் பண்ணிடலாம். கீப் பண்ணணும். இப்போது க்ளீனர் வச்சு எல்லாத்தையும் கீபோர்ட் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி ப்ரஷ்ஷை வச்சு எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி சொல்லணும். க்ளீன் பண்ணிவிட்டு எங்களோட ப்ளோயர் ஏஆர் கன்னால் வந்து போட்டை ஒருக்கா கீப் பண்ணி கொள்ளணும். இப்போ வந்து நான் போட்டை ஒருக்கா கீப் பண்ணி கொள்ளலாம். பார்த்தீங்க சொன்னால் வாட்டர் தண்ணி குழம்பு இல்லைன்னு சொன்னால் ஒயிலெல்லாம் போட்டுன்னு சொன்னால் பார்த்தீங்க சொன்னால் இந்த மாதிரி ஹெட்செட்டுகளெல்லாம் பார்த்தீங்க சொன்னால் நிற்கும். இதெல்லாம் வந்து நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கீப் பண்ணி கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களே இந்த மாதிரி நாங்கள் நல்லா கீப் பண்ணி கொள்ளணும்.
இந்த மாதிரி நல்லபடியாக நாங்கள் ஹீட் பண்ணி கொள்ளணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கொஞ்சம் பேஸ்ட் எடுத்துக்கொள்ளணும். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேமரா லைன் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்டரால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது குழம்பு போனபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பங்கஸ் மாதிரி கருப்பு நிறத்துக்கு ஆகிருக்கு. அதை மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே டிஸ்பிளேயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த இடத்துலையும் இந்த மாதிரி பங்கஸ் ஆகிருக்கு. இதுக்கெல்லாம் நான் இப்போ பேஸ்ட் வச்சு க்ளீன் பண்ணி கொள்ளணும். பாருங்க கிளியர் ஆகிருக்குது. அதே மாதிரி நான் இந்த இடத்தையும் பேஸ்ட்டு கொஞ்சம் வச்சு கிளியர் பண்ணி கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களே, டிஸ்பிளே எல்லாம் பார்த்தீங்க சொன்னால் ஒட்டிட்டோம். பார்த்தீங்க சொன்னால் இந்த இடமெல்லாம் கிளியர் பண்ணிட்டோம், பேஸ்ட் அடித்து கிளியர் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்க சொன்னால் வாட்டர் இல்லையா சொன்னால் ஒயில் இல்லையா சொன்னால் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உள்ளே தண்ணி இந்த மாதிரி போச்சுன்னு சொன்னால் கட்டாயம் இதில் பார்த்தீங்க சொன்னால் பங்கஸ் படிக்கும். இப்போ பார்த்தீங்க சொன்னால் கிளியர் பண்ணிட்டோம், பேஸ்ட் அடித்து இந்த மாதிரி சால்ட்ரிங்கை வச்சு கிளியர் பண்ணிட்டோம். பார்த்தீங்க சொன்னால் எல்லாம் கிளியர் பண்ணிட்டோம். பார்த்தீங்க சொன்னால் போட்டையும் வந்து நாங்கள் ஹீட் பண்ணிட்டோம். இப்போ ஒருக்கா ஒன்றாக்கி பார்ப்போம் என்ன பிரச்சனை இருக்குன்றதை ஒருக்கா பார்க்கலாம். இந்த கவரில் வச்சுக்கலாம், கவரில் வச்சுட்டு ஒருக்கா ஒன்றாக்கி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே ஒன்றாயிருச்சு ஃபோன். பாருங்கள், இப்போ டிஸ்பிளேயில் பாருங்கள் கிளியராக இருக்குது. பார்த்தீங்க சொன்னால் குழம்புல இருந்து பார்த்தீங்க சொன்னால் எல்லாம் ஈரமாக இருந்தது. பார்த்தீங்க சொன்னால் அதில் இருந்து ஒயில் எல்லாம் உள்ளே படிஞ்சிருந்து. இப்போ பார்த்தீங்க சொன்னால் கிளியராக இருக்குது, நீட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி நாங்கள் டிஸ்பிளேயை வந்து அதாவது வாட்டர் தண்ணி போனாலும் சரி இல்லையா சொன்னால் ஒயில் போனாலும் இந்த மாதிரி தான் கிளியர் பண்ணி கொள்ளணும். இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சவுண்டு வருதில்லை. ஹெட்செட் பார்த்தீங்க சொன்னால் சவுண்ட் வராமல் இருக்குது, அந்த பழுதும் இருக்குது. அதையும் நாங்கள் ஒரு சரி செய்யணும். இப்போ பாருங்கள் ஒன்றாய் காட்டுறேன். இந்த ஹெட்செட் விழுந்துச்சுன்னு சொன்னால் சவுண்ட் எங்களுக்கு வராது. பாருங்கள் ஹெட்செட் சிம்பிள் வந்ததில் தெரியுது. இந்த ஹெட்செட் சிம்பிள் வந்ததுன்னு சொன்னால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுண்டு வராது. இப்போ இதை வந்து நாங்கள் ஒரு சரி பண்ணணும். அதையும் ஒரு சரி பண்ணிட்டோம்னு சொன்னால் எங்களோட ஃபோன் வந்து ஃபுல்லாக ரிப்பேர் செஞ்சு முடிஞ்ச மாதிரி ஆகிரும். இப்போ இருக்கா அதையும் இருக்கா பிரித்து செஞ்சு கொள்ளலாம். பார்த்தீங்க சொன்னால் ஹெட்செட் சிம்பிள் வருதுன்னு சொன்னால் நாங்கள் ஏதோ இருக்கா பிரித்து பார்க்கணும். பார்த்தீங்க சொன்னால் நாங்கள் எல்லாம் கிளியர் பண்ணி பார்த்துருக்குறோம். ஆனால் கிளியர் பண்ணால் பார்த்தீங்க சொன்னால் இந்த ஹெட்செட் சிம்பிள் வந்து வராது. ஆனால் பார்த்தீங்க சொன்னால் கிளியர் பண்ணியும் பார்த்தீங்க சொன்னால் சேவ்ஸ் பண்ணியும் ஹெட்செட் சிம்பிள் வருது. இப்போ நாங்கள் வந்து இந்த ஹெட்செட் இதை வந்து நாங்கள் ஒருக்கா கலட்டி கொள்வோம். நாங்கள் ப்ளோயர் வச்சும் கலட்டலாம், இல்லைன்னு சொன்னால் நார்மலாக இருந்துன்னு சொன்னால் இந்த மாதிரி பார்த்தீங்க சொன்னால் இந்த 4 இடத்துக்கும் வச்சு கலட்டி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கலரே இல்லைன்னு சொன்னால் பேஸ்ட் இந்த இடத்துல வச்சு நார்மலாக ப்ளோயரில் வச்சுன்னு சொன்னால் இந்த இடத்துல வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் ஓவர் ஹீட் கொடுத்தீங்க சொன்னால் இதில் இருக்கிற ரெசிஸ்டர் எல்இடி எல்லாம் போயிடும். கவனமாக கலட்டி எடுத்துக்கொள்ளணும். அடுத்த பார்த்தீங்க சொன்னால் வாட்டர் தண்ணியாக இருந்தாலும் சரி ஒயிலாக இருந்தாலும் சரி ஹீட் சிங்க் உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து இதுக்குள்ள இருக்க ஐஸுக்குள்ளே போச்சுன்னு சொன்னால் இதே பிரச்சனை வரும். இதை நான் ஒருக்கா பிரித்து எடுத்துக்கொள்ள போகிறேன். அது வந்து என்ன மாதிரி கிளியராக இருக்குதா இல்லையான்றதை இந்த மாதிரி நீங்கள்
கொடுத்து இதை வந்து நீங்கள் பிரித்து எடுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் ப்ளோயரில் வந்து அகலம் டைட்டாக இருந்துன்னு சொன்னால் ப்ளோயர் வச்சு பேஸ்ட் வச்சு நீங்கள் இதை வந்து கிளியர் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ பார்த்தீங்க சொன்னால் கிளீனர் வச்சு நாங்கள் இந்த இடத்த வந்து இந்த மாதிரி கிளியர் பண்ணிக்கொள்ளணும். கிளீனர் வச்சு நல்ல வழியாக க்ளீன் பண்ணணும். இல்லைன்னு சொன்னால் இதுக்குள்ள வாட்டர் ஒயில் இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி குழம்பு இருக்குள்ள விழுந்தாலும் இதுக்குள்ள அந்த பிரச்சனை வரும். இப்போ நாங்கள் ஒரு லேசாக கீட் பண்ணிக்கொள்வோம். ப்ளோயரால் லேசாக கீட் பண்ணிக்கொள்வோம். ஐசியை வந்து லேசாக கீட் பண்ணிக்கொள்ளணும். ஓவர் கீட் கொடுக்கக்கூடாது. ஓவர் கீட் கொடுத்தீங்க சொன்னால் ஐசி வந்து வெடிச்சிடும். இல்லையான்னு சொன்னால் பார்த்தீங்க சொன்னால் எரிஞ்சு பழுதாகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. கீட் வந்து எங்களோட கைக்கு இந்த மாதிரி சூடு எங்களோட கை வந்து தாங்குற மாதிரி சூடு தான் கொடுக்கணும். பார்த்தீங்க சொன்னால் இந்த கீட் காணும். ஓவர் கீட் வைக்கக்கூடாது. பார்த்தீங்க சொன்னால் போர்டு வந்து கொஞ்சம் கூலாகட்டும். பார்த்தீங்க சொன்னால் போர்டு வந்து கொஞ்சம் கூலாக இருக்குது. இப்போ ஒன்றாகி பார்ப்போம். இப்போயும் ஹெட்செட் சிம்பிள் வருதான்றதை ஒரு செக் பண்ணி பார்த்துருவோம். பாருங்கள், இப்போயும் ஹெட்செட் சிம்பிள் வந்து இந்த இடத்துல இருக்குது. இப்போ ஹெட்செட் சிம்பிள் இருந்துன்னு சொன்னால் எங்களுக்கு சவுண்டு வராது. பாருங்கள், இப்போ இது வந்து இந்த ஹெட்செட் சிம்பிளை வந்து நாங்கள் இல்லாமல் ஆக்கணும். அப்போ தான் எங்களுக்கு சவுண்டு வரும். அதையும் ஒரு சரி பண்ணி கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்க சொன்னால் என்ன செய்யப்படுறேன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் ப்ளஸ் இந்த ப்ளஸ் பெட்டின்ற ப்ளஸ் பின்னில் இருந்து இந்த ப்ளஸ் பின் பார்த்தீங்க சொன்னால் இந்த இடத்துக்கு தான் வருது. இங்கே பார்த்தீங்க சொன்னால் ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துருக்கு. இந்த இடத்துக்கும் பார்த்தீங்க சொன்னால் இந்த இடத்துல இருந்து நாங்கள் கெட் செட்டுன்ற இந்த டெக்கை வந்து கலட்டிட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த ப்ளஸ் சிம்பிளில் இருந்து ஒரு ஜம்பர் வயர் அடித்து இந்த இடத்துல வந்து கனெக்ஷன் பண்ண போகிறோம். பார்த்தீங்க சொன்னால் இந்த மாதிரி ஒரு ஜம்பர் வயர் எடுத்துக்கொள்ளணும். பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, பெட்டின்ற பின் இந்த ப்ளஸில் வந்து இந்த மாதிரி ஒரு ஜம்பர் வயர் ஒட்டிக்கொள்கிறேன். பாருங்கள், தெரியும், இந்த மாதிரி ஒட்டிக்கொள்ளணும். இப்போ இந்த மாதிரி ஒட்டி எடுத்துட்டோம். பார்த்தீங்க சொன்னால் இந்த இடத்துல வந்து இந்த ஜம்பர்ன்ற வயர் இந்த இடத்துல நாங்கள் ஒட்டிக்கொள்ளலாம். தெரியுதா? பாருங்கள், இந்த இடத்துல ஒட்டியிருக்கிறோம். இந்த இடத்துல ஒட்டியிருக்கிறோம். ப்ளஸ் பெட்டின்ற ப்ளஸ் லைனில் இருந்து ஹெட்செட்டுன்ற இந்த இடத்துக்கு ஒட்டியிருக்கிறோம். இப்போது ஒன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து ஹெட்செட் சிம்பிள் வருதா இல்லையான்ற ஒருக்கா பார்த்து சரி பண்ணிட்டோம் சொன்னால் எங்களோட வேலை வந்து முடிஞ்ச மாதிரி ஒருக்கா ஒன் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களே, ஹெட்செட் சிம்பிள் வந்து எடுபட்டுட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ப்ளஸ் இங்கே அடித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு ஒட்டிக்கொள்ளுங்க. ரைட், நல்ல நண்பர்களே. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எங்களோட இந்த கீட் சிங்கையும் வச்சு இதிலே வச்சு ஒட்டிக்கொள்வோம் இருந்த மாதிரி. இதை வந்து சரி சென்டரில் வச்சு ஒட்டணும். இல்லைன்னு சொன்னால் போர்டு வந்து ஷோர்ட் ஆகிடும். பார்த்தீங்க சொன்னால் இந்த மாதிரி கீட்ஸ் இங்கே வச்சு நாங்கள் இந்த மாதிரி ஒட்டிக்கொள்ளணும். ஆனால் இது கட்டாயம் தேவையில்லை. இது எல்லாத்தையும் சொன்ன இப்போ ஃபோன் வந்து வேலை செய்யும். இதுக்கும் இந்த மாதிரியே இருந்த மாதிரி ஒட்டிக்கொள்வோம். பார்த்தீங்க சொன்னால் இந்த மாதிரி நாங்கள் ஒட்டி எடுத்துட்டோம். பார்த்தீங்க சொன்னால் ஜம்பர் ப்ளஸில் இருந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த ஹெட்செட்டுக்கு அடிச்சிருக்கிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்க சொன்னால் நண்பர்களே, இந்த மாதிரி நாங்கள் வச்சுக்கொள்வோம். வச்சுட்டு பார்த்தீங்க சொன்னால் இதில் கலர்னே ஸ்டிக்கரையும் இதிலே வச்சு நாங்கள் ஒட்டிக்கொள்ளலாம். ஸ்டிக்கரை ஒட்டினாலும் சரி விட்டாலும் சரி தேவைப்படாது.
பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, இந்த மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் வச்சு மறுபடியும் இருந்த மாதிரியே அசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் ஒருக்கா இந்த கவரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்டருக்குள்ள விழுந்தாலும் சரி, தண்ணிக்குள்ளே இல்லைன்னு சொன்னால் ஒயில் எதுக்க விழுந்தாலும் சரி, நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஃபுல்லாக பிரித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மைக்லேருந்து ஸ்பீக்கர்லேருந்து எல்லாமே நாங்கள் பிரித்து எடுத்து தான் நாங்கள் ஃபுல்லாக சேவ்ஸ் பண்ணணும். அதாவது க்ளீனர் வச்சு சேவ்ஸ் பண்ணிவிட்டு கீட் பண்ணி தான் நீங்கள் ஒன்றாக்கி பார்க்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் கீட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒன் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வேறு செய்தியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹெட்ஃபோன் ஜெக் தான் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனையாகி ஐசி ஷோர்ட்டாக இருக்கிறபடினால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெட்செட் வந்தது. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜெக்கை வந்து நாங்கள் பிரிச்சுட்டு ஜம்பர் கொடுத்துருக்குறோம். இதை பிரிக்கலைன்னு சொன்னால் ஒன்றும் செய்யறாது. பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுண்டு வராது. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நாங்கள் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜம்பர் லைன் அடிச்சிருக்கிறோம். இப்போ ஒன் பண்ணி பார்க்க போகிறோம். இருந்த மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் சேவ்ஸ் பண்ணி பூட்டிட்டோம். இந்த மாதிரி பூட்டியிருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒன் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்பிளேயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பெல்லாம் இருந்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பு நிறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே தெளிவாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெட்செட் சிம்பிள் இல்லை. இப்போ நாங்கள் ஒருக்கா சவுண்டு வருதான்றதை ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களே, இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது குழம்புலையாக இருந்தாலும் சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்டர்லையாக இருந்தாலும் சரி, இல்லைன்னு சொன்னால் ஒயில் பெட்ரோல் இந்த மாதிரி எதில் விழுந்தாலும் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொபைல் ஃபோன் பேட்டரி கலட்டி இந்த மாதிரி கொண்டாந்து தந்தாங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த மாதிரி ஃபோனை வந்து சேவ்ஸ் பண்ணி கிளியர் பண்ண முடியும். ஓவராக வந்து பெட்ரோலாக இருந்தாலும் சரி, வாட்டராக இருந்தாலும் சரி, இல்லைன்னு சொன்னால் குழம்பாக இருந்தாலும் அதிக நேரம் இருந்துச்சுன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக ஐசி வந்து பழுதாயிரும். அதனால் வந்து சேவ்ஸ் பண்ணி சரி செய்ய முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்புகளை விழுந்த பிற்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் கறியிலேருந்து உடனே எடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஃபுல்லாக சேவ்ஸ் பண்ணி ஃபோனை வந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி எடுத்துருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் கிளியர் பண்ணியிருக்கிறோம். அதாவது கிளீனர் வச்சு எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் கீட் பண்ணி சேவ்ஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃபோனை பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாக எப்படி இருந்ததோ அதே மாதிரி வேலை செய்யுது. இந்த மாதிரி தான் நண்பர்களே, இந்த மாதிரி கீபேட் மொபைல் ஃபோனில் வந்து தண்ணிக்குள்ளே விழுந்தாலும் இந்த மாதிரி தான் நாங்கள் சேவ்ஸ் பண்ணி ஃபோனை வந்து சரி பண்ணுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள், ஆல்ட்ரு பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.